Hello friends, welcome back to Sophie's World. Hi friends, இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது மெட்டல் பாட்ஸ் அப்புறம் க்ரோ பேக்ஸ் இதெல்லாம் நான் எங்க வாங்குனேன்னு பார்க்கலாம். அதுல வைக்க போற சில செடிகளையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மெட்டல் பாட் ஒரு ஹேங்கிங் மெட்டல் பாட் டைப்ல இருக்கு. இந்த ரெண்டு ஹூக்கும் தனித்தனியா இருக்கும். நட்ஸ் போல்ஸ் எல்லாம் தனித்தனியா கொடுத்திருக்காங்க. அதை நம்ம வெளியே ஃபிக்ஸ் பண்ணிட்டு உள்ள வந்து நட் போட்டு டைட் பண்ணணும். அடுத்ததா இருக்குது இந்த மஞ்சள் மெட்டல் பாட்டு. இதுக்கு வந்து ஹூக் கிடையாது. ரெண்டு சைடும் ரெண்டு ஹேண்டில் இருக்கும். கயிறு மாதிரி வச்சிருப்பாங்க. அதுலயும் நட் அண்ட் போல்ட் போட்டு நம்ம சைட்ல அட்டாச் பண்ணணும். இந்த மெட்டல் பாட் வந்து துரு பிடிக்காதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ரஸ்ட் ஃப்ரீயா இருக்கும்னு. ஹோசூர்ல இருக்கிறவங்க இது க்ரோமைட் பிளான்ட்னு ஒரு மொபைல் ஆப் இருக்கு. அதுல நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஹோசூர் தவிர வேற இடங்கள்ல இருக்கவங்க அமேசான்ல வாங்கலாம். அமேசானோட லிங்க்கும் நான் இங்க கீழே கொடுக்குறேன். என்ன தரணும்? நீதா, நீ ஒரு ஸ்க்ரூ கொடு. இதான் அதான் கொடு. ஒரு நட் இது என்னது? இது நட். மம்மி ஆடி ஓபன் ஐயோ என்ன பண்ற? வைக்க முடியல. இது என்னது? ஸ்க்ரூ. இது என்னது? இது பேரு நட். இது பேரு நட். கொடு. ஓகே, ஃபினிஷ்ட். இதெல்லாம் நாங்க வாங்குறது. ஓகே, இதெல்லாம் நம்ம. அடுத்ததா இந்த க்ரோ பேக்ஸ் நார்மலா வாங்குற கிரீன் கலர் இல்லைன்னா அந்த கருப்பு க்ரோ பேக் வந்து அவ்வளோ லுக்கா இருக்காதுல்ல பாக்குறதுக்கு. அதனால இந்த க்ரோ பேக்ஸ் வாங்கினேன். இது ரொம்ப அழகா இருக்கும். ஏற்கனவே நான் ஒரு 3 years முன்னாடி வாங்கினது கூட இன்னும் ஒன்றும் ஆகல. இது ரொம்ப சீப்பாவும் இருக்கும். இதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க வேணும்னா அதுல இருந்து கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த க்ரோ பேக்கை நல்லா ஃபிளாட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மண்ணை ஃபில் பண்ணீங்கன்னா அது கரெக்டா ஒரு பொசிஷன்ல இருக்கும். அக்காட்ட கேளு ஹெல்ப். இந்த மாதிரி ஸ்கொயரா வர மாதிரி பிரஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி இந்த பேக்கேஜ் இப்படி V shape la irukka package iru makle
நீ பாடு இதுதான் அதோட size. இங்க கோடு இந்த மாதிரி ஓகே, அடுத்ததா இந்த பாட்லயும் இந்த க்ரோ பேக்லயும் மண்ணு, அதுக்கப்புறமா உரம், அது கூடவே கோகோ பீட்டும் எப்படி நம்ம மிக்ஸ் பண்றோம்னு பார்க்கலாம். முதல்ல கோகோ பீட்டை ஒரு பெரிய பேசன்ல அந்த பிளாக் ஃபுல்லா போட்டுட்டு ஒரு 1/2 an hour ஊற வச்சிடணும். 1/2 an hour ஊற வச்சுட்டா எல்லாமே நல்லா பவுடர் மாதிரி வந்துடும். நான் முதல்லயே அதை ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஊற வச்சிருந்தா அதுவே தன்னால லூஸ் ஆகி கலந்து வந்திருக்கும் கோகோ பீட் ஃபுல்லா. இது வந்து கொஞ்சம் நாங்க கஷ்டப்பட்டு அத குத்தி எல்லாம் பிரிச்சு அப்படிதான் பண்ணோம். பாப்பா 2 பேரும் அந்த கோகோ பீட்டு மண்ணு எல்லாத்துலயும் நல்லா ஜாலியா விளையாண்டாங்க. மண்ணை வந்து ஏற்கனவே நல்லா பொடிச்சு வச்சிருந்த மண்ணை வந்து ஒரு ஷீட்ல வச்சிருக்கோம், ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்கோம். அது கூடவே வெர்மி காம்போஸ்ட் மண்புழு உரத்தை அது கூட கலந்திருக்கோம் ஒரு பேக்கு. அதுக்கப்புறம் அது கூடவே இந்த கோகோ பீட்டோட பொடியையும் கலந்து இந்த மிக்சரை தான் பாட்லயும் பேக்ஸ்லயும் நிரப்ப போறோம். பாப்பா ஒரு பக்கம் ஆல்ரெடி நிரப்பி வச்சிருந்தது ஃபுல்லா வச்சு விளையாடிட்டு இருந்தா. இப்ப அந்த மெட்டல் பாட் ஃபுல்லா நிறைச்சாச்சு. மெட்டல் பாட் வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் மண்ணு பிடிக்கும், அதனால அது சீக்கிரமா நிரப்பியாச்சு. அடுத்தது இந்த க்ரோ பேக்ஸையும் நான் அப்போதே சொன்ன மாதிரி பிளாட் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்கொயர் ஷேப் கிடைச்சதுக்கு அப்புறம் மண்ணை ஃபில் பண்ணுங்க. இதுலயும் நான் ஒரு லேயரா ஃபர்ஸ்ட் வந்து கோகோ பீட், அதுக்கப்புறமா மண்ணும் அந்த உரமும் கலந்த மிக்சர், இத வந்து 2-3 லேயர்ஸா போட்டிருக்கேன். அவ்வளவுதான், இப்ப நம்ம முடிச்சாச்சு ஃபில் பண்ணி. அடுத்ததா இப்ப கிளீனிங் பண்ணிடலாம். மேட் விரிச்சு செஞ்சுமே தர எல்லாம் கொஞ்சம் அழுக்காயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படி நம்ம கிளீன் பண்ணிட்டோம். இந்த மண்ணை வந்து நிறைச்சு வச்சு ஒரு 2-3 நாள் ஒரே மழையா இருந்தது, அதனால நாங்க சீட் எதுவும் போடவே இல்லை. அதுக்குள்ள அடுத்த ஒரு 3 days கழிச்சு போய் பார்த்தப்போ ஃபுல்லா புல்லா முளைச்சிருந்தது. புல்லு முளைச்சிருக்கு, உட்காந்து கட்டு. எல்லாம் புல்லு முளைச்சிருக்கு. எங்க புல் செடி முளைச்சிருக்குமா? அங்க புல் முளைச்சிருக்கு. இங்கே கீரை செடி எல்லாம் முளைச்சி வந்திருக்கு பாருங்க. ஆனா இதெல்லாம் எடுத்துட போறோம் நம்ம. இந்த செடி பேரு ஆஸ்பெரகஸ் பிரெஞ்சஸ். இது வந்து புல்ல மாதிரி வரும், ரொம்ப அழகா இருக்கும். இததான் வந்து அந்த சின்ன சின்ன பாட்ஸ்ல மாத்த போறோம். இதுக்கு கீழே வந்து கிழங்கு மாதிரி இருக்குது. ரொம்ப சின்ன க்ரோ பேக்ல இருந்ததால ஃபுல்லா அதுக்கு வேர் போய் வளர முடியல. அதனால இப்ப இத மாத்திட்டோம்னா, நல்லா லூஸ் பண்ணி மாத்தி வச்சிட்டோம்னா நல்லா வரும். அந்த ஒரு மாதிரி கிழங்கு மாதிரி இருக்கிறதால அதுல ஃபுல்லா தண்ணி அது இழுத்து வச்சுக்கும், அதனால ரொம்ப தண்ணி இதுக்கு விட தேவைப்படாது.
அடுத்த செடியும் இதே மாதிரியே இன்னொரு பாட்ல வச்சிடலாம் நம்ம. அடுத்ததான் நம்ம வைக்க போற செடி இதுக்கு பேர் தெரியல, ஆனா இது வயலட் கலர்ல பேப்பர் மாதிரி ஒரு பூ வரும். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல அது பூக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது க்ரோ பேக்ஸ்ல இன்னும் எதுவும் சீடோ செடியோ எதுவும் வைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாட்டும் க்ரோ பேக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட வேற கார்டனிங் வீடியோஸும் இருக்கு, குக்கிங் வீடியோஸும் இருக்கு இந்த சேனல்ல. நீங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வேற யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். பாய். செடி வச்சாச்சா? வச்சாச்சு. ஆடி என்ன செய்யற? ஆடி உன்னை செடி Bye-bye friends, welcome to Heroes. Subscribe for more videos. चले